கோவாவில் பண்ணுற ஒரு சிக்கனு. இது வந்து போர்ச்சுகீஸு, கோவன்ஸு, அப்புறம் ஆப்ரிக்கன்ஸு இதெல்லாம் சேர்ந்து வர மாதிரி ஒரு சிக்கன் இருக்கும். அந்த சிக்கனு நிறைய கார்லிக் ஜிஞ்சர் இருக்கணும். அப்போ தான் அது நல்ல பஞ்ச் இருக்கும். அந்த சிக்கனோட பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிஞ்சரே கார்லிக்கும் நிறையா இருக்கும். இதோட ஸ்பைசியும் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கிரீன் சில்லி தான் அதோட ஸ்பைசியாக இருக்கும். கிரீன் சில்லியும் கொரியாண்டர் மெயின் ரோல் பண்ணும், அந்த சிக்கனோட ரோல் பண்ணும். மோஸ்ட்லி இந்தியாவில் வந்து புளிப்புக்குன்னா தயிர் சேர்ப்பாங்க, ஆனால் இவங்க வந்து வினிகர் சேர்ப்பாங்க. சில பீப்புள் வந்து பல்சமிக் வினிகர் கூட சேர்ப்பாங்க. இதை போனோட மேரினேஷன் பண்ணிட்டு நீங்கள் ஓவனில் ஏற்றுனீங்க, ஓவனில் குக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதோட கோகோனட் மில்க்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டே கொஞ்சம் நல்லா சேஞ்சாக இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது ஃபியூசன் சிக்கன், ஒரு இந்தியன் இல்லாமல் ஒரு ஆப்ரிக்கனும் இல்லாமல் ஒரு போர்ச்சுகீஸும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும் அந்த சிக்கனு. ராணி நேயர்களுக்கு நான் உங்கள் ஷெஃப் தியாகு. இன்னைக்கு நான் பண்ண போகிற டிஷ்ஷோட பேர் கஃப்ரல் சிக்கன். இது வந்து ஒரு ஃபியூசன் சிக்கன். இது வந்து கோவாவில் பண்ணுற ஒரு சிக்கனு. இது வந்து போர்ச்சுகீஸு, கோவன்ஸு, அப்புறம் ஆப்ரிக்கன்ஸு இதெல்லாம் சேர்ந்து வர மாதிரி ஒரு சிக்கன் இருக்கும் அந்த சிக்கனு. இது மோஸ்ட்லி கோவாவில் பண்ணுவாங்க, எல்லா வீட்டுகளில் ஃபங்க்ஷனில் ஃபெஸ்டிவல்ஸில் தான் பண்ணுவாங்க. நான் அதை எப்படி பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு கற்றுத் தரேன் அன்றைக்கி. இது மோஸ்ட்லி போனில் பண்ணணும், நான் பண்ணுறது போன்லெஸில் பண்ணுறேன். ஏன்னா குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கும்போது சாப்பிட்றது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி. ஓகே, நான் எப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. சிக்கன் கஃப்ரியல். தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய் 50 ml, சீரகம் 1 டீஸ்பூன், சீரகத்தூள் 1 டீஸ்பூன், பூண்டு 4 முதல் 6 பல் பொடி பொடியாக நறுக்கியது, இஞ்சி 2 ஸ்பூன் பொடியாக நறுக்கியது, பச்சை மிளகாய் 5 பொடியாக நறுக்கியது, கொத்தமல்லி சிறிதளவு, தேங்காய் பால் சிறிதளவு, வினிகர் 3 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, எலும்பில்லாத சிக்கன் 1/2 கிலோ. இதுக்கும் கோகோனட் ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்க போறோம். இது கொஞ்சம் ஸ்பைசியா கிரீன் கலர்ல இருக்கும் பார்க்கறதுக்கு. இதுல வினிகர் சேர்ப்பாங்க, ஆப்பிள் சைடு வினிகர் வந்து சேர்த்துக்கலாம். இதுல அதான் சொன்ன ஃபியூசன் சொன்னல, இது அவங்க புளிப்புக்காண்டி ஆப்பிள் சைடு வந்து சேர்த்துக்குவாங்க. மோஸ்ட்லி இந்தியாவில் வந்து புளிப்புக்குன்னா தயிர் சேர்ப்பாங்க, ஆனால் இவங்க வந்து வினிகர் சேர்ப்பாங்க. சில பீப்புள் வந்து பல்சமிக் வினிகர் கூட சேர்ப்பாங்க. இதை நான் எப்படிங்கிறத காட்டுறேன் உங்களுக்கு. இது டெம்பரிங்காண்டி நம்ம யூஸ் பண்ண போகிறது ஜீரகம். நிறைய ஜீரகம், கார்லிக்கு, ஜிஞ்சரு. இதோட ஸ்பைசியும் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கிரீன் சில்லி தான் அதோட ஸ்பைசியாக இருக்கும். கிரீன் சில்லியும் கொரியாண்டர் மெயின் ரோல் பண்ணும், இந்த சிக்கனோட ரோல் பண்ணும். புளிப்புக்காண்டி வினிகர் சேர்த்துக்குவாங்க. ஜிஞ்சர் போட்டோம், அப்புறம் கார்லிக் யூஸ் பண்ண போவாங்க. நிறைய கார்லிக் ஜிஞ்சர் இருக்கணும், அப்போ தான் அது நல்ல பஞ்ச் இருக்கும். அந்த சிக்கனோட பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிஞ்சரே கார்லிக்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் நம்ம ஸ்பைசிக்காண்டி பச்சை மிளகா உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. அப்போ நிறைய கொரியாண்டர் லீவ்ஸ் சிலவங்க அரைச்சி கூட ஊற்றுவாங்க, நமக்கு தேவையில்லை, இதுவே போதும். ஆட் பண்ணிட்டு நம்ம சிக்கன் வச்சுருக்கோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகப்பொடி, ஏன்னா அந்த ஃப்ளேவர் தாண்டி. இதை போனோட மேரினேஷன் பண்ணிட்டு நீங்கள் ஓவனில் ஏற்றுனீங்க, ஓவனில் குக் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதோட கொஞ்சம் தண்ணி, சிக்கன் குக் ஆகிறதுக்காண்டி.
இப்போ புளிப்புக்காண்டி நம்ம வச்சிருக்க ஆப்பிள் சைடு வினிகரை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். பல்சமிக் ஊற்றினீங்கன்னா இதோட கலரே சேஞ்ச் ஆகிடும், பிளாக்கியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் ஆப்பிள் சைடு வினிகர் உடம்புக்கும் நல்லது, எந்த சைட் எஃபெக்ட்ஸ் எதுவும் பிரச்சனை இருக்காது உங்களுக்கு. இதோட கோகோனட் மில்க்கு கொஞ்சம் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டே கொஞ்சம் நல்லா சேஞ்சாக இருக்கும். ஏன்னா இது ஆல்ரெடி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது ஃபியூசன் சிக்கன், ஒரு இந்தியன் இல்லாமல் ஒரு ஆஃப்ரிக்கனும் இல்லாமல் ஒரு போர்ச்சுகீஸும் இல்லாமல் ஒரு மாதிரி இருக்கும் இந்த சிக்கனு. நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். ஆனால் கிரில்க்கு யூஸ் பண்ணும்போது இந்த சிக்கன் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கன் நம்ம வச்சு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா நம்ம குக் ஆயிடுச்சு, நல்லா அந்த மசாலாலாம் நல்லா இதாகி கலரே பாருங்கள் அந்த க்ரீன் கலர் மாதிரி வந்துச்சு பாருங்கள், மேஷ் ஆயிடுச்சு. நம்ம போட்ட பச்சை மிளகா, கொரியாண்டர் லீவ்ஸு, பூண்டு, இஞ்சி எல்லாம் சேர்ந்து ஒரு பஞ்சாக ஒரு சிக்கனோட இதாகிடும், ஐக்கியம் ஆகிடும். நம்ம இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா நம்ம எடுத்து வச்சுக்க கோகோனட் மில்க்கு பால் அது கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த க்ரீமியாக ஒரு ஃபீல் வரும். இப்போ இதை ஃபுல்லாக ட்ரை பண்ணுவோம் நம்ம. கொஞ்சமாக கோகோனட் மில்க் ஆயில் சேர்த்துக்கலாம், ஏன்னா அப்போ கொஞ்சம் அந்த ஃபேட்டியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ நம்ம பண்ண கெஃப்ரால் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இதை மோஸ்ட்லி நீங்கள் பார்பிக்யூக்கு ட்ரை பண்ணும்போது இதே மேரினேஷனாக ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் சிக்கனில் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு பண்ணிங்கன்னா போனோட சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த கெஃப்ரால் சிக்கன் இப்போ ரெடி. உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இது. தேங்க்யூ. சிக்கன் கஃப்ரியல் செய்முறை. அடுப்பை பற்ற வைத்து வாணலி சூடானதும் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி சிறிது சீரகம் போட்டு பொரிந்ததும் பொடியாக நறுக்கிய இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், கொத்தமல்லி இலை ஆகியவற்றை சேர்த்து வதக்கவும். பிறகு நன்கு கழுவி எடுத்து வைக்கப்பட்டுள்ள சிக்கன் துண்டுகளை போட்டு அதனுடன் மஞ்சள் தூள், உப்பு, சீரகத்தூள் சேர்த்து கிளறி சிறிதளவு தண்ணீர் விட்டு வேக விடவும். இதனைத் தொடர்ந்து 2 ஸ்பூன் ஆப்பிள் சீடர் வினிகர் சேர்க்கவும். 10 முதல் 15 நிமிடம் வரை அனைத்தும் நன்கு வெந்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கலவையானதும் பிழிந்து எடுத்து வைக்கப்பட்டுள்ள கெட்டியான தேங்காய் பாலை கொஞ்சம் ஊற்றி கிளறி விடவும். இப்பொழுது மேலாக 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு கிளறி இறக்கினால் சுவையான சிக்கன் கஃப்ரியல் ரெடி.